lighting. Okay, done. We are the proud students of the study. I am a student of grade 8A and my name is Adhirai Manikandan. I am Saishri and I am from grade 8A. And we both had a very great and an idle day. Today we learned many things practically and theoretically. And we did many activities out of creative thinking and critical thinking. இன்னைக்கு நாங்க பண்ணிருக்க ப்ராஜெக்ட் வந்து என்ன தீம்ல இருக்குன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி. அதாவது மஸ்குலின் எனர்ஜியை நாங்க எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். The project பேர் வந்து Congratulate, which is coconut grater and juicer on a cycle. அதாவது தேங்காய் திருவதும் ஜூஸ் போடுறதும் வந்து ஒரு வீலில் சுற்றினா அது ஒர்க் ஆகும். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு எப்படி இந்த ஐடியா கிடச்சிதுன்னா, கரண்ட் இல்லாத டைமில் மிக்சர் யூஸ் பண்ணணுன்னு இருப்போம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்மளால் வந்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ண முடியாது. அப்புறம் அந்த அம்மிக்கல்லாம் நம்ம இப்போ வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கொண்டு வந்தோம். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி இப்போ எக்ஸசைஸும் தேவைப்படுது இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு. அவங்க வெளியே போய் ஜிம்மில் பண்ண முடியாது, ஏன்னா ஏற்கனவே வீட்டில் இருக்க வேலையெல்லாம் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துலேயே நம்ம இந்த ப்ராஜெக்டில் பண்ணிக்கலாம். அதனால் இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்குது. இந்த ஜூஸர், இந்த கிரேட்டர், இது ரெண்டுத்தையும் நாங்கள் இந்த ப்ராஜெக்டில் கொண்டு வந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைம் கன்சியூமிங்காகவும் இல்லை இது. தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப நன்றி.